எங்க குருகுலம் பள்ளியின் சார்பில் பெற்றோர்கள் மாணவர்கள் எல்லோரையும் வரவேற்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பிராணாயாம நிகழ்ச்சியின் மூலமா நீங்க நிறைய விஷயங்களை வந்து கத்துக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தினந்தோறும் நீங்க இதை வந்து பின்பற்றுனீங்க அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம லீலாவதி மேடம் வந்து இன்னைக்கு பிராணாயாம வந்து நமக்கு நிறைய கத்துக் கொடுக்க போறாங்க. நம்ம எல்லாம் கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ பண்ணி நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க பேரண்ட்ஸ் சில்ட்ரன் கிராண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருமே இதனால பயனடையலாம். எல்லோருக்குமே ரொம்ப நன்றி. நாம இப்போ இந்த செஷனை வந்து ஆரம்பிக்க போறோம். எல்லாரும் கண்ண முடுங்க ஒரு நிமிஷம், ப்ரேயரோட நாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவஷிஷ்யதே ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. Namaste. Sir, we are happy to invite you, sir. Yeah, namaste. Namaste and vanakkam to all the parents, to all the grandparents, to all the family members of Gurukulam. Everyone who joins Gurukulam is part of Gurukulam family. The first program that we are doing this year for the parents community, we call it Community Seva Connect. Under this program, all through the year, we are planning series of programs for parents, topics which are directly relevant for parents with regard to education and parenting. We will check out and then we will be inviting experts to share their knowledge and experiences with you, which can add immense value to each one of us. That is the intention of this Community Seva initiative by Gurukulam Global Residential School. And today's session is going to focus on pranayama. Nammalli prana iruvagale ಮಾಡೋದು ಪ್ರಾಣಾಯಾಮ. ಪ್ರಾಣ ಹೋದ ನಂತರ ನಾವು ಪ್ರಾಣಾಯಾಮ ಮಾಡೋದು ಬರುವುದಿಲ್ಲ. ನಮ್ಮಲ್ಲಿ ಜೀವ ಇರುವಾಗ, ಪ್ರಾಣ ಇರುವಾಗ ಆ ಪ್ರಾಣ ಶಕ್ತಿಯನ್ನು ನಾವು ಹೇಗೆ ಬಲಪಡಿಸೋದು, ಹೌ ಟು ಸ್ಟ್ರೆಂಥನ್ ದಿಸ್ ಅಂಡ್ ಹೌ ವಿ ಕ್ಯಾನ್ ಬೂಸ್ಟ್ ಅವರ್ ಇಮ್ಯುನಿಟಿ, ರೋಗ ನಿರೋಧಕ ಶಕ್ತಿ. ಇಟ್ಸ್ ಎ ಶಕ್ತಿ. ಯಾವ ಶಕ್ತಿ? ರೋಗ ನಿರೋಧಕ ಶಕ್ತಿ ಎಲ್ಲಿದೆ? ನಮ್ಮಲ್ಲಿದೆ. ಕಾಲದಲ್ಲಿ ನಮ್ಮ ಋಷಿ ಮುನಿಗಳು ಮೋಕ್ಷ ಮಾರ್ಗದಲ್ಲಿ ಯೋಗ ಸಾಧನದಿಂದ ಮೋಕ್ಷವನ್ನು ಪಡಿತಾ ಇದ್ರು. ಮೇಜರ್ಲಿ ದೇ ಯೂಸ್ಡ್ ಇಟ್ ಫಾರ್ ದಟ್ ಪರ್ಪಸ್. ಬಟ್ ಇವತ್ತಿನ ದಿವಸ ನಾವು ನೀವು ಯೋಗ ವಿ ಕ್ಯಾನ್ ಲರ್ನ್ ಅಂಡ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಫಾರ್ ಪೀಕ್ ಹೆಲ್ತ್. ಒಂದು ಶ್ರೇಷ್ಠವಾದ ಆನಂದಕರವಾದ ಆರೋಗ್ಯವನ್ನು ನಾವು ಅನುಭವಿಸಬೇಕಂದ್ರೆ ಇಟ್ ಆಲ್ ಬಿಗಿನ್ಸ್ ವಿತ್ ದ ಬ್ರೆತ್. ದ ಫಸ್ಟ್ ಥಿಂಗ್ ಈಸ್ ಇಟ್ ಬಿಗಿನ್ಸ್ ವಿತ್ ದ ಬ್ರೆತ್. ಸೊ ಇದರಲ್ಲಿ ಏನು ರಹಸ್ಯಗಳಿದೆ? ಹೌ ವಿ ಕ್ಯಾನ್ ಬ್ಯಾಲೆನ್ಸ್ ಅವರ್ ಬ್ರೆತ್ ಅಂಡ್ ಬಿಲ್ಡ್ ಅವರ್ ಇಮ್ಯುನಿಟಿ ಅನ್ನೋ ವಿಷಯದ ಬಗ್ಗೆ ಶ್ರೀಮತಿ ಲೀಲಾವತಿ ಮೇಡಮ್, ಅವರು ಯೋಗ ಎಕ್ಸ್ಪರ್ಟ್, ಎಲ್ಲ ಅಧ್ಯಯನ ಮಾಡಿದ್ದಾರೆ ಮತ್ತೆ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ವೆಲ್ಕಮಿಂಗ್ ಆಲ್ ದ ಪೇರೆಂಟ್ಸ್, ಗ್ರ್ಯಾಂಡ್ ಪೇರೆಂಟ್ಸ್, ಆಲ್ ದ ಫ್ಯಾಮಿಲಿ ಮೆಂಬರ್ಸ್ ಫಾರ್ ದಿಸ್ ಸ್ಪೆಷಲ್ ಸೆಷನ್. ಐ ವಿಶ್ ದ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಮೇಕ್ ಎ ಹ್ಯೂಜ್ ಡಿಫರೆನ್ಸ್ ಫಾರ್ ಈಚ್ ಒನ್ ಆಫ್ ಅಸ್ ಟುಡೇ. ಅಂಡ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಫ್ರಮ್ ಟುಡೇ ವಿ ವಿಲ್ ಪ್ರಾಕ್ಟೀಸ್ ಪ್ರಾಣಾಯಾಮ ರೆಗ್ಯುಲರ್ಲಿ. ಆಲ್ರೈಟ್, ಪ್ರಣಾಮ್ಸ್. ಥ್ಯಾಂಕ್ ಯು ವೆರಿ ಮಚ್. ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸರ್.
Now I would like to invite Yashashwini to present a song to you. Yes, ma'am. कोरोना प्राणायाम उपलब्ध आना प्राण सकते उयोड़ प्राण सकते अंद अलेगल फील आगो इन पाकलो कण मूड कई रे कई आपोजिट आपोजिट वे मैग्नेट पावर एप्डी इलकमो अंदमि इारी फील आगो एलोम कण मूडिक நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இந்த பிராண சக்தியை நம்ம அதிகம் படுத்த படுத்த நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் வந்து நமக்கு அதிகமாகும் இம்யூனிட்டி பவர் அதிகமானாலே நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம் படுத்தனாலே நமக்கு நோய் வராது இல்லீங்களா அதுக்காக நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மைண்டை வந்து ஸ்டடி பண்ணணும் இல்லையா நம்ம உடம்புக்குள்ளேயே பஞ்சபூதங்களும் அடங்கி இருக்கு அந்த பஞ்சபூதங்களுக்கும் एदावदा नम्बर व्याधि वर्दा वरलू वरलू इंडेक्स फिंगर तम फिंगर रेमे सेतक वलद मूक क्लोज पड़े इडद मूक मूल्यमा नहीं ब्रीदिंग पड़ूंग ब्रीदिंग नेक्स्ट वो left வந்து க்ளோஸ் பண்ணிட்டு right ஓபன் பண்ணி breathe out பண்ணலாம் breathe out breathe in breathe out பண்ணும்போது உடம்ப வந்து கட்டி பிடிச்சுக்க கூடாது ரியா ரிலாக்ஸ் ஆகணும் ஓகேவா ஏதோ நம்ம செய்றோம்னு சொல்லிட்டு அதிகமா ஸ்ட்ரெஸ் எடுத்தலாம் செய்ய கூடாது ரிலாக்ஸா ஆகணும் இப்போ வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தா நம்ம உடம்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி மைண்ட் brain-ஐ வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு ரிலாக்ஸ் ஆகந்து breathe in breathe out breathe in breathe out breathe in breathe out in அப்புறம் வந்து இங்க லாக் பண்ணிக்கணும் breathe லாக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் இந்த சின்ன இருக்குலையா இது வந்து இங்க டச் பண்ணணும் और फाइव फर्स्ट पढ़ने बाद और फाइव काउंटिंग्स पढ़ेंगे अपर वंदे निंगे अधिकम पढ़ती क्ला नंबर से शैल वी स्टार्ट नाउ वर टाइम पंडर पारेंगे यस मैम ब्रीद इन ब्रीद इन लॉक हेड ब्रीद आउट ब्रीद इन पढ़ने बाद ब्रीद आउट पढ़ने बाद मुख मूल्यमा पढ़ना सेन्टर वह लॉक पड़ी और फाइव काउंटिंग्स पड़ी ब्रीद आउट पड़ला हेड पड़े सीतली प्राणायाम अदलिए मीनिंग सीतलना सीतलना कूला
ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க நாக்க வந்து ரொட்டேட் பண்ணனும் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கணும் அப்புறம் வந்து நாக்க உள்ள இழுத்துக்கணும் உள்ள இழுத்துக்கினதுக்கு அப்புறம் அப்பவே செஞ்சா இல்லையா லாக் பண்றது அந்த மாதிரி லாக் பண்ணிட்டு உள்ள இழுக்கும் போது கூலாவும் வெளியில விடும் போது ஏர் வந்து காற்று வந்து சூடாவும் வெளியில வரும் அப்போ வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஹீட் எல்லாமே வெளியில வந்துடும் அப்போ ஹீட்டும் கோல்டும் சமநிலையா இருக்கும் நல்லா ஆக்டிவா இருக்கிறதுக்காக இந்த பிராணாயாமம் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது ஓகேவா நெக்ஸ்ட் பிராணாயாமம் போலாங்களா கபால பாத்தி பத்மாசனத்திலேயோ இல்லைன்னா சுகாசனத்திலேயோ உட்காரணும் உட்கார்ந்துட்டு நான் இப்ப செஞ்சு காண்ற பாருங்க சாமி பிராணாயாமம் ஓம் சொல்லும் போது வயிற்றிலிருந்து தலைவலிக்கும் வரும் இல்லையா இப்ப வந்து இம் சொல்லுவோம் இம் சொல்லும்போது இந்த உச்சியிலிருந்து கால் வலிக்கும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்ப வந்து அந்த காந்த அலைகள் வந்து உங்க உடம்பு முழுவதும் நிரம்பிக்கிட்டே இருக்கும் அப்போ நிரம்ப இந்த உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு அதிகம் ஆகிட்டே இருக்கும் உடம்பு முழுவதும் ஸ்ட்ரென்தனிங்கா ஆயிடுவீங்க அப்புறம் வந்து அந்த ரெஸ்பிரேஷன் லெவல் ஆக்சிஜன் அதிகம் படுத்தணும்னா இந்த 5 பிராணாயாமாவும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும் ஓகேவா நீங்க இப்போ என்னென்ன பிராணாயாமம் எல்லாம் கத்துக்கிட்டு இருக்கீங்களோ உங்க வீட்டுல கொஞ்சம் பேர் எல்லாமே வெளியில போயிருப்பாங்க அவங்க எல்லாம் அட்டன் பண்ண முடியலன்னா ஒவ்வொரு கிளாஸ்லயும் நான் சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நீங்க இப்போ என்ன கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்களோ உங்க வீட்டுல போயிட்டு உங்க பேரண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விட்டிருந்தாலோ எது பண்ணியிருந்தாலோ ஆனா அதெல்லாம் விட்டுட்டு என்னென்ன பாசிட்டிவ் இருக்கோ அது மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டு ரீகால் பண்ணிக்கிட்டு அப்பா இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் சாமி நான் நாளைக்கும் நல்லாதான் இருக்கணும்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்க தூங்கணும் க்ளோஸ் யுவர் ஐஸ் ஸ்டார்ட் லோகா சமஸ்த சுகினோ பவந்து லோகா சமஸ்த சுகினோ பவந்து ஓம் சாந்தி